அவனோட கம்பெனி பேர் சைன் டியூன்ஸ், SAINTUNES. அதில் போனீங்கன்னா நிறைய பாபாவை பற்றி பஜன்ஸ் இருக்கும், அவன் பாடின பாட்டுகள்லாம் இருக்கும், அவன் நடித்த அந்த இது கூட ஆல்பம் கூட அதில் இருக்கும். ஐ மிஸ் ஹிம். ஐ மிஸ் மை டாட்டர் வெரி மச். ஐ மிஸ் மை கிராண்ட் டாட்டர் வெரி மச். அண்ட் என் ஒய்ஃபுக்கு திடீர்னு என்னன்னு தெரில, ஷி ஹேட் சம் ப்ரீதிங் ப்ராப்ளம். இப்போ என் டாட்டர்கிட்ட போயிருந்தாங்க. ப்ரீத் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு இந்த ஆக்சிஜன் மாஸ்கில் 2-3 நாள் இருந்தாங்க. அப்புறம் அதில் வெண்டிலேட்டரில் ஏதோ போடணும்னு சொன்னாங்க.